கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ස්වාමී යේසු ක්‍රිස්තුස් වහන්සේගේ ශුද්ධ නාමයට මහිම වේවා. May the holy name of the Lord be glorified. நாம் இந்த நாட்களில் அறிந்திருக்கிறது போல வானத்திலிருந்து உண்டான சத்தம் என்ற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கும்படியாக நாம் கூடி வந்திருக்கிறோம். අප සියලු දෙනා දන්නා පරිදි මේ දිනවල සංඝයන් හඩක් යන මාතෘකාව යටතේ දෙවිවාසික වචන ඉගෙන ගනුවස් අප දෙවිනා සබමුගිට පැමිණ සිටිනවා. As we all know that we are gathered together in the presence of God today to learn the word of God on the theme the voice out of heaven. எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த விசேஷித்த வேதபாட கூட்டத்தின் முதல் நாள் மாலை வேளையில் வருகை தந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஒரு முறை கூட விலையேற பெற்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்போடு வரவேற்கிறோம். අපේ ඇරයුම පිළිගෙන මේ සන්ධ්‍යාවේ අප දෙවිවාසික වචනට සමන් දෙන පිණිස දෙවිවාසික පාමුල එක්රොක් විසින ඔබ සියලු දෙනාව යේසුස් වහන්සේගේ නාමයෙන් අප පිළිගනිමු. Even in the sweet name of Jesus Christ we greet you and welcome you warmly for having accepted our invitation and for coming to the presence of God even on this first day of our series of Bible studies. நீங்கள் மிகுந்த ஆர்வத்தோடும் எதிர்பார்ப்போடும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக கூடி வந்திருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். දෙවිවාසිකගේ ආශිර්වාද ලබා ගන්න පිණිස බොහෝ ආශාවෙන් උනන්දුවෙන් ඔබ අප මැදිට පැමිණ සිටිනවා කියා අපි We know that you have come to the presence of God with great diligence and desire to receive the blessings of God. உங்களுடைய வாஞ்சையை நிறைவேற்றக்கூடிய எந்த விதமான ஒரு சக்தியோ வல்லமையோ எங்களுக்கு கிடையாது. ஆனால் நம்முடைய தேவன் நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் நம்ம மத்தியிலே பெரியவராக இருக்கிறார். ඔබේ ප්‍රාර්ථනා නිෂ්ඨ කරන්න තරම් බලයක් හෝ කිසිම ශක්තියක් අප වෙත නැහැ. නමුත් සරු බලදර දෙවියන් වහන්සේ නිෂ්ඨ කරන්න බල සම්පන්නව සිටිනවා. We don't have the capability or even the strength to fulfill your desire, but the Lord who is of all strength is able to do so. அவருடைய உண்மையின்படியே நம்மை ஆசீர்வதிப்பார். උන්වහන්සේ තුමන් විශ්වාසනීයත්වයන් වනුව අපට ආශිර්වාද කරනු ඇත. And the Lord shall bless us even according to his faithfulness. நம்ம மத்தியில் இருக்கிற கர்த்தருடைய சமூகத்துக்காக ஒரு முறை கூட நம்ம எல்லாரும் நம்முடைய கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். අප මැදි තිබෙනවා දෙවිවාසික අභිමුඛය නිසා අප සියලු දෙනා වරක් දෑත්ව ස්තුති කරමු. Let us all praise God once for the holy presence of God in our midst. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர கதாவை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஷவாலா ராமா கஷிடோ இலவா கதுரவாலாரியா பௌச்சனாய் ஸ்தோத்திரம் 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 ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දෙවිවාසික නාමයට මහිම වේවා. Praise be unto the holy name of God. அருமையானவர்களே, நாம் சூரியனுக்கு கீழே குடியிருக்கிறோம். පෙමැත්තිනි අප සූර්යයා යට එක්රොක් වී සිටිනවා. Dear ones, we are residing under the sun. நம்முடைய தேவனோ சூரியனுக்கு மேலே வானாதி வானங்களுக்கு மேலே அவர் காணப்படுகிறார். අපගේ දෙවියන් වහන්සේ සූර්යයාට ඉහළින් සියලු ස්වර්ග වලට වඩා ඉහළින් වැඩ සිටින සේක. But our God is far above all heavens and far above the sun. பூர்ண வடிவுள்ள சியோனிலிருந்து நம்முடைய தேவன் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். අලංකාරයෙන් සම්පූර්ණ සියෝනි සිට අපේ දෙවියන් වහන්සේ බබලන සේක. Our God is shining out of Zion, which is perfect in beauty. சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை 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 என்று பிரசங்கி எழுதியிருக்கிறதை நான் வாசிக்கிறோம். ඉරයට තිබෙන සියල්ල මායාවකි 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 දේශනාකාරය ලියා තිබෙන බව අපි කියවෙනවා. We read in the book of Ecclesiastes how the preacher has written that everything under the sun is vanity, vanity and vanity. அனுதினமும் இந்த பூமியில் ஏராளமான சத்தங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். දවස් පතා මේ භූමිතලයේ බොහෝ ශබ්ද වලට අපි සවන් දෙනවා. We give heed to so many voices in this world, on this earth each day. பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்கிறார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களுடைய சத்தத்தை கேட்கிறார்கள். දෙමව්පියන් දරුවන්ගේ ශබ්ද අසනවා, දරුවන් දෙමව්පියන්ගේ ශබ්දය අසනවා. Parents hear the voices of their children and the children hear the voices of their parents. ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் ஆசிரியர்களுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். පාසල් ශිෂ්‍යයන් ගුරුවරුන්ගේ හනට සවන් දෙනවා. And the students in a school, they give heed to the voice of their teachers.
தேசத்தில் குடியிருக்கிறதான ஜனங்கள் அரசாங்கத்தினிடத்திலிருந்து வருகிறதான சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். දේශවාසී වූ රජයෙන් නිකුත් වෙන අහඬට සමන් දෙනවා. And the inhabitants of the land give heed to the voices that come out from the government. பூமியிலே உயிருள்ள சகல ஜீவன்களும் அனுதினமும் சத்தமிட்டுக் கொண்டே இருக்கின்றன. පොළවේ වාසය කරන සියලු ජීවීන් දවස් පතා ශබ්ද පවත්වමින් සිටිනවා. And every human being that is living thing that is found on this earth, they give forth their voices. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දෙවියන්ගේ නාමයට මහිම වේවා. Glory be unto the name of God. இந்த சத்தங்களை நாம் பகுத்தறிகிறோம். මේ හඬ අපි වෙන්කොට හඳුනා ගන්නවා. We discern the voices. இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது, யாரிடத்திலிருந்து வருகிறது, எந்த நோக்கத்தோடு வருகிறது என்பதை பகுத்தறிந்து அதற்கு ஏற்ற விதத்தில் நாம் செவி கொடுத்து கீழ்ப்படுகிறோம். මේ හඬ කොතනින් නිකුත් වෙනවද, කාවෙතින් නිකුත් වෙනවද, කුමක් සඳහා මේ ශබ්දේ නිකුත් වෙනවද කියා අප වෙන්කොට හඳුනාගෙන ඊට සරණ පරිදි අපි ප්‍රතිචාර දක්වනවා. We are able to discern where the voices come from, who's making the voice, and for what purpose the voices are proceeding, and even according to the way we discern, we also respond accordingly. மிருகங்களும் ஆகாயத்து பறவைகளும் கூட அனுதினமும் சத்தம் விடுகிறது. සිව්පවුන්ද ආකාශ පක්ෂීන්ද දවස් පතා නාද කරනවා. Even the birds of the air and even the animals, they give forth their voices. மிருகங்களுக்கும் கூட ஒரு விதமான அறிவு உண்டு. அவைகளும் கூட சத்தத்தை அறிந்து அதற்கேற்ற விதத்தில் நடக்கிறது. සිව්පවුන්ට පවා යම් ආකාර දැනුමක් අවබෝධයක් තිබෙනවා. ඔවුන්ට ඒ ඇසෙන ශබ්දයට අනුව උන් පවා ඊට ප්‍රතිචාර දක්වනවා. Even the animals have some knowledge to some extent, and even according to the voices they hear, they respond accordingly. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். දෙවියන්ගේ නාමයට මහිම වේවා. Praise be to God. ஒரு நாள் சண்டே ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளை அழைத்து கொண்டு வண்டலூர் ஜூவுக்கு கொண்டு போயிருந்தோம். වරක් ශුද්ධලි පාසලේ අධ්‍යාපන ලබන දරුවන් කැඳවාගෙන වණ්ඩලූරේ තිබෙනා වූ සත්වෝද්‍යානයට ගියා. One day, taking the children in the scripture school, we went to the zoo in Wandaloo. எல்லாம் சிறு பிள்ளைகளாக இருந்தார்கள். සිළු දෙනාම කුඩා ළමුන් They were all small children. மான்கள் மேய்ந்து கொண்டிருந்த ஒரு இடத்துக்கு எல்லா பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு போயிருந்தோம். මුවන් ගොදුරු කමින් සිටිය ස්ථානයකට සිළුම දරුවන් කැඳවාගෙන ගියා. We took all the children to a place where the deers were grazing. ஏறக்குறைய 30 மான்களுக்கு மேலாக அந்த இடத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது. ආසන්න වශයෙන් මුවන් 30ක් පමණ ඒ ස්ථානයේ තන කමින් සිටියා. There were about 30 deer grazing in that place. பக்கத்திலே மற்ற மிருகங்களும் கூட ஆங்காங்கு கொஞ்சம் தூரத்தில் அந்தந்த இடங்களிலே காணப்பட்டது. තවත් එතනින් ටිකක් ඈතින් තවත් සතුන්ද සිටියා. There were also some other animals close by. பறவைகளும் கூட பலவிதமான பறவைகள் சத்தமிட்டு கொண்டிருந்தன. විවිධ පක්ෂීන් නාද කරමින් සිටියා. And there were also certain other birds which were making different noises. ஆனால் இந்த மான்கள் அந்த சத்தம் ஒன்றையும் அது கவனிக்கவில்லை. නමුත් මේ මුවන් මේ කිසි ශබ්දයක් ගැන අවධානය යොමු කරේ But නැහැ. the deers did not give any attention to the other noises. கொஞ்ச தூரத்தில் இருந்த சிங்கம் தன்னுடைய கெபியில் அடைக்கப்பட்டிருந்த வேளையில் திடீரென்று அது கெர்ச்சித்து சத்தமிட்டது. නමුත් ටිකක් ඈතින් කුඩුවක් තුල සිටිය සිංහෙක් හදිසියෙම ගර්ජනා කළා. But a lion which was in a cage a little further away, it started to roar. அந்த சத்தத்தை கேட்டவுடனே அத்தனை மான்களும் மேய்கிறதை நிறுத்திவிட்டு தலையை உயர்த்தி தன்னுடைய காதுகளை தெளிவாக உயர்த்தி கொண்டு திடீரென்று எல்லா மான்களும் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு ஓட ஆரம்பித்தது. ඒ ශබ්දය ඇසුන සැනින් සිළුම මුවන් ගොදුර කණක නතර කොට ඔවුන්ගේ කන් කෙලින් ඉහළට විහිදුවා. ඒ ශබ්දය හොඳින් අසා සිටියව තැනින් තවත් තැනකට දුවන්නට පටන් ගත්තා. The moment the deers heard the roaring of the lion, they stopped grazing that place. They raised up their ears and they began to flee away from that place. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். දෙවියන්ගේ නාමයට මහිම වේවා. Glory be unto the name of God. மிருகங்களும் கூட மற்ற மிருகங்களுடைய சத்தத்தை அறிகிறது. සිව්පවුන් පවා අනිත් සිව්පවුන්ගේ හඬ හඳුනා ගන්නවා. Even the animals are able to discern the other noises or the voices of the other animals. சிங்கங்கள் கர்ச்சிக்கிற சத்தத்தை கேட்டவுடனே அத்தனை மான்களும் பயந்து கொண்டு ஓடிற்று. සිංහයා ගොරවන ශබ්දය ඇසු විට සිළුම මුවන් බය වී දුව ගියා. The moment the deers heard the roaring of the lion, they got afraid and fled away. அப்படியானால் அருமையான தேவனுடைய ஜனமே, එසේනම් ප්‍රිය දේව සෙනගනි, If so, dear children of God, சகலவற்றையும் சிருஷ்டித்த பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய சத்தத்தை இந்த பூமியில் குடியிருக்கிறதான மனிதர்களாகிய நாம் கேட்கும் போது அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டியது எவ்வளவு அவசியமாக இருக்கு. සියල්ල මැව්වා දේන් ස්වර්ගයේ වාසය කරන දේන් වහන්සේ උන්වහන්සේ ශබ්ද නිකුත් කරන විට පොළේ වාසය කරන මනුෂ්‍යයන් අප ඊට වඩා කොයිතරම් ඕනෑකමින් ඊට සමන් දිය යුතු නොවේද? when the Lord God of heaven, who created the whole universe, when He makes His voice to be heard, how much more should we give attention to it? பூமியில் இருக்கிற அரசாங்கம்
குடியிருக்கிறதான ஜனங்களை நோக்கி பலவிதமான பிரமாணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். පොළොවේ තිබෙන රජයන් සෙනගට විවිධාකාර නියෝග නිකුත් කරමින් The සිටිනවා. governors of the rulers of this world, they give forth different commandments or orders to the inhabitants of the land. கோர்ட்ல இருந்து சில ஆர்டர் வந்து கொண்டிருக்கிறது. අධිකරණයෙන් සමහර නියෝග නිකුත් වෙනවා. Different decrees or orders are being given by the courts. எந்த இடத்திலிருந்து அந்த சத்தம் வருகிறது என்பதை பகுத்தறிந்து அதற்கு செவி கொடுக்காவிட்டால் அது நிமித்தமாக மனிதர்கள் தண்டிக்கப்படுகிறதையும் சிறையில் அடைக்கப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். කොයි ස්ථානයෙන් සිට මේ ශබ්දේ නිකුත් වෙනවාද කියා වෙන්කොට හඳුනාගෙන ඊට ප්‍රතිචාර දක්වේ නැත්නම් සෙනග ඊට දඬුවම් ලැබමින් සිරාඩාසිය පවා තබන ලබන බව අපි දන්නවා. If the people will not discern as to where these voices are coming out, proceeding, and if they will not respond accordingly, they will be punished and they will be even cast into the prison. சில சத்தங்கள் மனிதர்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. සමහර ශබ්ද මනුෂ්‍යන දිරිගන්වන සුළුයි. Some voices are able to make man more diligent. சில சத்தங்கள் மனிதர்களை எச்சரித்து கண்டிக்கக்கூடியதாக இருக்கிறது. තවත් සමහර ශබ්ද මනුෂ්‍යන්ට අවවාද කොට අනතුරු හංගවනු ලබනවා. And there are some other voices which are able to warn man and give them caution. சில நேரங்களிலே சாலைகளிலே நாம் பிரயாணம் பண்ணும்போது ஆங்காங்கு சில போர்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் காண்கிறோம். සමහර අවස්ථාවේ පාරේ ගමන් කරනට සමහර පුවරු තියෙන එක අපි දකිනවා. Even when you travel on the road, we see how different spots are kept. குறுகின பாலம் வருகிறது, ஜாக்கிரதையாக செல்லுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. පටු පාලමක් ඉදිරියෙන් ප්‍රවේශම් වන්න කියලා ලියා ඇති. There will be different road signs, and even through a narrow bridge it says that you should be careful. சில இடங்களிலே ஸ்பீட் பிரேக்கர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. සමහර අවස්ථාවල සමහර ස්ථානවල වේගය සීමා කර තිබෙන බව සඳහන් වෙනවා. And in certain other places it says that the speed is limited, it should be limited. சில இடங்களிலே விபத்து பகுதி என்று போர்டு வைக்கப்பட்டிருக்கிறது. සමහර ස්ථාන ආන්තරාදායකයි කියා පුවරු තිබෙනවා. And there are different other road signs which says that there's danger. சில இடங்களிலே நீங்கள் இங்கே வேகமாக போகலாம் என்று போக வேண்டிய தூரம் போக வேண்டிய வேகம் எவ்வளவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. සමහර තැන් ඔබට මේ තරම් දුරට යන්න පුළුවන්. යා යුතු දුර ප්‍රමාණය කොයිතරම් ගමන් කළ යුතු වේගය කොපමණද මේ ආදි වශයෙන් සියල්ල සඳහන් වෙනවා. And in certain other places you see as to what speed you should travel and how far you can go on and so on. இவைகளெல்லாம் அறிந்து அதற்கு ஏற்ற விதத்தில் நாம் செயல்படாவிட்டால் நாம் தான் பலவிதமான கஷ்டங்களினூடாக கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. මේ සියල්ල අවබෝධ කරගෙන ඊට සරණ පරිදි අපි ක්‍රියා කළේ නැත්නම් අනතුරට පත්වන්නේ කරදරයට මුහුණ දෙන්නේ අපයි. If we don't discern them and respond accordingly, it is us who will have to face the consequences and even the punishment. இப்படிப்பட்ட பல போர்டுகள் அரசாங்க மனிதரோடு பேசுவதற்கு பதிலாக சத்தமிடுவதற்கு பதிலாக போர்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறதனுடைய காரணம் என்னவென்றால் மனிதர்களை நேசிக்கிறபடியினால் அவர்கள் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். රජයේ නිලධාරීන් ඔවුන් ශබ්ද නිකුත් කොට කතා කරනවා වෙනුවට මේ ආකාර විවිධ තන්වල මෙසේ පූර්ව තබා තිබෙන්නේ ඔවුන් මනුෂ්‍යන්ට ප්‍රේම කරනවා. එම නිසා මේසේ අනතුරු හංගවන බව අපි අවබෝධ කරගන්නවා. They have kept these road signs or boards on the road and different places because instead of proceeding, making their voices to be heard, because they love the people, they have done such a thing so that they will do things accordingly. அதே போலவே பெற்றோர்கள் சில நேரங்களில் பிள்ளைகளை கண்டிக்கும் போது பிள்ளைகள் சரியான விதத்தில் ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் கீழ்ப்படியாத பட்சத்தில் பல விதங்களிலே கஷ்டப்படுகிறதை நாம் காண்கிறோம். එලෙසම දෙමාපියන් දරුවන්ට දඬුවම් කරන විට එය හරියාකාර අවබෝධ කරගන්න නැතිව දරුවන් ඊට අකීකරන අවස්ථාවේදී විවිධ ආකාරයෙන් ඕන් පවා ඒ නිසා පීඩා විඳින එක කරදරයට පත්වන බව දකිනවා. Also we see as to when parents correct their children, when they don't respond accordingly and give heed to them, how they have to face the consequences of being even punished by them. சபைகளிலேயும் தேவனுடைய ஊழியர்கள் மூலமாக தேவன் கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு செவிகொடாதவர்கள் பல விதங்களில் நஷ்டமடைகிறதையும் நாம் காண்கிறோம். සභාවේ දේව සේවකයන් තුලින් දෙනවාස් දෙන්නව පණිවිඩ වලට සවන් නොදී හරින අය පවා විවිධ ආකාර වලින් දඬුවම් ලබන එක අපි දකිනවා. Also we see as to how the people even in the church of God, when they don't give heed to the messages that are given by God through the servants of God, how they get punished and face the consequences. இந்த பூமியில் இருக்கிறதான சத்தத்துக்கு செவிகொடாத போது அது நிமித்தமாக பல நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் சிக்ஷைகளையும் அனுபவிப்பது உண்மையானால் பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும் போது ஆசீர்வாதங்களையும்
செவிகூடாத பட்சத்தில் பலவிதமான நஷ்டங்களையும் அடைவது நிச்சயம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். මේ භූමිතලයේ ඇසෙන විවිධ ශබ්ද වලට සමන් දී ඊට නිසි පරිදි ප්‍රතිචාර දක්වන්නේ නැත්නම් ඒ කරනට බොහෝ අලාභ හානි කරදර පීඩා විපත් වලට පත්වනවා නම් ඊට වඩා කොපමණ වැඩියෙන් ස්වර්ගින් නිකුතන දෙන්වාසින් අහනට සමන් දීම තුලින් අපි ආශිර්වාද ලබන අතර ඊට සමන් නොදී හරින විට අපි ඒ කරන කොටගෙන පීඩාවට පත්වන බව සහතික නොවේද? If in this world, how much, when it's so important that we should give heed to the voices of the governors and the rulers, and if not, how we face the consequences or the punishments, how much more should we give attention to the word of the Lord even when it's spoken, and when we give heed to it, we receive the blessings of God, and if not, we will be punished by Him. நம்முடைய வேதத்தில் பல இடங்களிலே வானத்திலிருந்து உண்டான சத்தம் என்று தேவன் நம்மோடு பேசுகிறதை பல இடங்களிலே நாம் காண்கிறோம். අපගේ ශුද්ධ ලියන විවිධ ස්ථානවල ස්වර්ගයෙන් නිකුත් හඬ එසෙනත අහසෙන් නිකුත් වන හඬ කියා දෙවියන් වහන්සේ අප සමග කතා කරන එක අපි දකිනවා. In the scriptures we read how the Lord speaks to us saying the voice out of heaven. ஆவியானவருடைய ஏவுதலின்படி சில சத்தங்களை குறித்து தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ආත්මීය වාසිකේ පෙළඹීම යටතේ සමහර ශබ්ද ගැන හදාරන්නට දෙවියන් වහන්සේ අපට උපකාර කරන May the Lord enable us to meditate upon some of those verses even according to the guidance of the Holy Spirit of God. ஏசாயா 40ஆம் அதிகாரம் යෙසායා 40 වන පරිච්ඡේදයේ Isaiah chapter 40 6வது வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். 40 වන පරිච්ඡේදයේ සිට 6 වන පදයේ සිට සමහර පද කියවන ලෙස ඉල්ලා සිටිනවා. I request you to read chapter 40 from verse 6 onwards. பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்வேன் என்றேன். அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல் உலர்ந்து பூ உதிரும். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. මොරගසන්නේ කියන කෙනෙකුගේ හඬක් වේ. මම කුමක් කියා මොරගසම්දයි කෙනෙක් ඇසිය. මාංශමියෝ සියල්ලෝ තෘණය. ඔවුන්ගේ සියලු අලංකාරය කෙතේ මලක් මෙන්ය. ස්වාමින් වහන්සේගේ හුස්ම ඒවාට ගසන බැවින් තනකොළ වියලෙයි මල පරවෙයි. සැබවින් සෙනග තෘණය. තනකොළ වියලෙයි මල පරවෙයි. නමුත් අපේ දෙවියන් වහන්සේගේ වචනය සදාකාලෙටම පවත්නේයයි කියාය. The voice said, "Cry," and he said, "What shall I cry? All flesh is grass, and all the goodliness thereof is as the flower of the field. The grass withereth, the flower fadeth, because the Spirit of the Lord bloweth upon it. Surely the people is grass. The grass withereth, the flower fadeth, but the word of our God shall stand forever." நாம் பூமியில் இருக்கிறோம், நம்முடைய தேவன் வானத்தில் இருக்கிறார். අපි භූමිතලයේ සිටිනවා. අපගේ දෙවියන් වහන්සේ ස්වර්ගයේ සිටිනාසේක. We are living on the earth, but our God is in heaven. தாவீது ராஜா சொல்லுகிறது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். දාවිත රජ පවසන්නක් වෙන් මට උපකාරක පැමිණෙන කඳු දෙසට ඇස් ඔසවන්නෙමි. As King David says, I will lift up mine eyes unto the hills from whence cometh my help. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ආසපොළ මැව්වා මැවුම්කර දෙවියන් වහන්සේ වෙතින් මට උපකාර පැමිණෙන්නේය. My help cometh from the Lord which made heaven and earth. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்தே இந்த பூமிக்கு இறங்கி வருகிறது. සියලු යහපත් දීමනාද සියලු සම්පූර්ණ දීමනාද ආලෝකවල පියාණන් වහන්සේ වෙත සිට ස්වර්ගෙන් බැසෙන්නේය. Every good gift and every perfect gift is from above and cometh down from the Father of lights. 5வது வசனத்தில் நான் வாசிக்கும் போது கர்த்தருடைய வாக்கு அதை உரைத்தது என்று நான் வாசிக்கிறோம். පස්වන පාදයේ කියවන කල්හි ස්වාමීන් වහන්සේගේ මුඛය වදාළසේකේ කියා තිබෙනවා. According to what we read in verse 5, it says, "For the mouth of the Lord hath spoken it." வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானதாக இங்கே வனாந்தரத்தில் இருந்த ஒரு தேவனுடைய மனிதன் தேவனுடைய சத்தத்தை எடுத்து விளம்புகிறதை தான் நான் வாசிக்க கேட்டோம். ස්වර්ගෙන් නිකුත් වෙන හඬක් දෙවියන් වහන්සේගේ මිනිසෙක් එය ඉදිරිපත් උපුටා දක්වමින් ඉදිරිපත් කරන බව මෙහි අපි කියනවා. Here we read how a man dwelling in the wilderness hearing the voice of God as the voice out of heaven. முழு உலகத்திலும் சூரியனுக்கு கீழே ஜீவிக்கிறதான சகல மனிதர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய சத்தம் இவ்விதமாக மனிதனுக்கு உண்டாயிற்று. මුළු ලෝකවාසීන්ම හිරයට වාසය කරන සියලු මනුෂ්‍යයන් දෙවියන් වහන්සේගේ හඬ ඇසිය යුතු කියා මෙසේ මේ දෙවියන් වහන්සේගේ හඬ මනුෂ්‍යව නිකුත් විය. This voice was proceeded out from heaven even to all the inhabitants of the whole world as the voice out of heaven. கடைசி நாட்களில் மனிதர்கள் மத்தியிலே
தேவன் செய்ய போகிறதான வேலையை குறித்து இந்த தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் தன்னுடைய வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டிருந்தார். අන්තිම දවස්වල මනුෂ්‍ය නාතර දේන් වාසය කරන්නට යන දේ පිළිබඳ මේ අනාගත වක්තුරුවරයාට දේන් වාසය එළදරව් කරමින් සිටිසේක. The Lord was revealing unto this prophet what he was going to do in the end times. பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும். මිටියවත් උස්කන් ලැබිය යුතුයි. Every valley should be exalted. சகல மேடுகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட வேண்டும். සියලු කඳු හෙල් පහත් කරන ලැබිය යුතුයි. Every mountain and hill should be made low. கோணலானது நேராக்கப்பட வேண்டும். ඇදතැන් ඇද අරින් ලැබිය යුතුයි. That which is crooked should be made straight. கரடு முரடானவைகள் எல்லாம் சமமாக்கப்படும். රළුතැන් සමතලා කරනු ලබන්නේ. And the rough places should be made plain. அப்பொழுது கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். එවිට ස්වාමීන් වහන්සේගේ තේජස ප්‍රකාශ වන්නේය. Then the glory of the Lord shall be revealed. கடைசி நாட்களில் மனிதர்கள் மத்தியிலே தேவன் செய்ய போகிறதான ஒரு பெரிய வேலையை குறித்து தான் இந்த தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் இவ்விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். අන්තිම දවස්වල දේන් වාසය මනුෂ්‍ය අතර කරන්නට යනවා ඉමහත් ක්‍රියාදාමයක් පිළිබඳ දෙවියන් වහන්සේ මේ අනාගත වක්තුරුවරයාට පවසා තිබෙනවා. It is about the great work that the Lord was going in the end times, that the Lord was revealing unto these prophets. இப்படி கர்த்தர் பேசிக் கொண்டிருந்த வேளையில் மறுபடியுமாக பின்னும் கூப்பிட்டு சொல் என்ற ஒரு சத்தம் உண்டாயிற்று. මෙසේ ස්වාමීන් වහන්සේ කතා කරන අතර මොරගසා කියාපන්න කියා තවත් ශබ්දයක් ඇසුණි. Even as the Lord spoke in this manner, there was another voice which said, "Cry aloud and speak these words." நான் என்னத்தை கூப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று இங்கே அந்த தீர்க்கதரிசி கர்த்தரிடத்திலே கேட்கிறார். මම කුමක් කියා මොරගසම්ද කියා ඒ අනාගත වක්තුරුවරයා දේන් වාසයෙන් ඇසුවේය. And the prophet of the Lord asked the Lord himself, "What should I say, crying and shouting aloud?" எல்லா மனிதர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் கூப்பிட்டு சொல் என்று சொல்லுகிறார். සියලුම මනුෂ්‍යයන් දැනගත යුතු දෙයක් ද මොරගසා කියන ලෙස දේන් වාසය පැවසුසේක. And the Lord said, "That which every man should know, you should cry it out and say it." மாமிசம் எல்லாம் புல்லை போல் இருக்கிறது என்று கூப்பிட்டு சொல். සියලුම මාංශ තනකොළ මෙන්ය කියා මොරගසා කියන්නේ උන්වහන්සේ කීවා. The Lord said, "Cry aloud and say that all flesh is as grass." முழு உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுடைய மாமிசமான எல்லாரும் புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள் என்று சொல். භූමිතලේ සිටින සියලුම මනුෂ්‍යයන් මාංශම සියල්ලෝම තෘණ මෙන්ය කියා මොරගසා කියන්නේ. Cry aloud and say that every mortal being on this earth is just as grass. இந்த மாமிச சரீரத்தில் குடியிருக்கிறதான மனிதர்களுக்கு காணப்படுகிறதான அவர்கள் மேன்மை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற அனைத்தும் புல்லின் மேல் இருக்கிற பூவுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல். මාංශමය මනුෂ්‍යයා මත තමා උතුම්මකට සලකමින් කුමන කුමන දේවල් තිබෙනවාද ඒ සියල්ල ඒ තනකොළ මත තිබෙන මල් හා සමානයි කියා ඔවුන්ට මොරගසා කියන්න. Also cry aloud and say that all the goodliness, whatever they think that is great for them, that it is as the flower of the field. இந்த புல் உலரும் போது அதன் மேல் இருக்கிறதான பூ உதிர்ந்து போகும் என்பதையே நீ கூப்பிட்டு சொல். මේ තනකොළ වියලෙන අවස්ථාවේදී ඒ මත තිබෙන මල්ද පරවි යයි කියා ඔබ මොරගසා කියන්න. Also cry aloud and say that even as the grass withereth, the flower thereof also will fade. முழு உலகத்தில் உள்ள எல்லா மாமிசமான மனிதர்களுடைய புல்லாகி அவர்களுடைய சரீரம் உலரும், அவர்கள் சேர்த்து வைத்த அவருடைய மேன்மை எல்லாம் உதிரும். ஆனால் கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்களோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பார்கள் என்பதை சொல் என்று அந்த சத்தம் அவனுக்கு சொல்லிட்டு. මේ පොළොව තලයේ වාසය කරන මාංශම සියලුම මනුෂ්‍යයන් තලකොළමෙන් ඔවුන් වීලී යනවා. එසේ ඔවුන් වීරන අවස්ථාවේදී ඔවුන් විශේෂ කොට උතුම් කොට සලකා රැස් කළ සෑමදේම පරවි නැති වී යයි. නමුත් ස්වාමින් වහන්සේ නමුත් දේන් වහන්සේ ඒ සදාකාල පාත්නේ කියා දෙනවා. The Lord said, "Cry loud and say that every mortal being, every man who's of flesh, that he will all fade away, that he will wither away, and all what he counts as great in this world will also fade away, but the word of the Lord will stand for sure." இதே காரியத்தை யாக்கோப்பு நிருபக்காரர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி இருக்கிறதையும் நான் வாசிக்கிறேன். මේ දේම යාකෝබ් තමාගේ අසුන්පතේ ලියා තිබෙන බවත් අපි කියනවා. We can read in the epistle to the James how he also has written the same thing there. யாக்கோப்பு 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசி. යාකෝබ් පරණ පරිච්ඡේද 11 වෙනි පදේ කියමු. Epistle of James chapter 1 verse 11. சூரியன் கடும் வெயிலுடன் உதித்து புல்லை உலர்த்தும் போது அதன் பூ உதிர்ந்து அதன் அழகான வடிவு அழிந்து போம். ஐஸ்வர்யவானும் அப்படியே தன் வழிகளில் வாடி போவான். මක්නිසාද සූර්යා තද රස්නියෙන් යුක්ත වූ සුළඟින් උදාවී තනකොළ වියලවේ. ඒවායේ මල් වැටි පෙනීමේ අලංකාරය නැති වී යන්නේය. එසේම ධනවතා තමාගේ මාර්ගවලදී මැලවී යන්නේය. For the sun is no sooner risen with a burning heat, but it withereth the grass, and the flower thereof falleth,
and the grace of the fashion of it perisheth, so also shall the rich man fade away in his ways. 10வது வசனத்துல வாசிக்கிறோம், ஐஸ்வர்யவான் புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறார். ධනවතා තනකොළට සමාන කියා 10 පදය අපි කියනවා. We read in verse 10 that the rich ones are compared to the grass. வெயில் ஏறும்போது புல் உலர்ந்து பூ உதிர்கிறது போல அவன் உதிர்ந்து போவான், அவனுடைய மகிமைகள் எல்லாம் உதிர்ந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. සූර්යා උදා වෙනකොට තනකොළ වියලෙන්නක් මෙන් මල් වැටියන්නක් මෙන් ඔහුගේ සියලුම ගෞරවය මැලවි යන බව කියා තිබෙනවා. It says that even as the sun rises, the grass withereth, even as the grass withereth away, all his grace of the fashion of it also perishes away. இதே காரியத்தை அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபத்தில் 24-25வது வசனத்தில் எடுத்து எழுதியிருக்கிறதை நான் வாசிக்கிறேன். මේ දේම ශුද්ධවර පේත්‍රස්තුමා තමාගේ හසුන් පතේ පාන පරිච්ඡේදයේ 24-25 පදවලත් කියා තිබෙන බව දකිමු. We can read the same thing in the epistle of Peter chapter 1 verses 24 and 25. மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. කුමක්කෙන්ද මාංශමය සියල්ලෝම තනකොළ මෙන්ය. ඔවුන්ගේ මුළු තේජස තනමල මෙන්ය. තනකොළ වියලියයි මල් වැටේ. නුමුත් ස්වාමින් වහන්සේගේ වචනය සදාකාලයටම පවත්නේය. For all flesh is as grass, and all the glory of man as the flower of grass. The grass withereth, and the flower thereof falleth away. But the word of the Lord endureth forever. And this is the word which by the gospel is preached unto you. பூமி எங்கும் குடி இருக்கிறதான எல்லா மனிதர்களும் இந்த 4 காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். මුළු පොළොවේ වාසය කරනව මුළු මහත් මිනිස් සංහතියම මේ කරුණු 4 අවබෝධ කරගත යුතුයි. The whole mankind that is dwelling all over the world, they should know these 4 things. எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் பணக்காரர்களோ ஏழைகளோ படித்தவர்களோ படிக்காதவர்களோ அவர்கள் எந்த வயதில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, மாமிசமான மனிதர்கள் எல்லாரும் பூவுக்கு ஒப்பானவர்கள் என்று முதலாவது ஒரு அறிவு மனிதனுக்கு வேண்டும் என்று இந்த வசனம் கூப்பிட்டு சொல்லுகிறது. සීලම මනුෂ්‍යයන් ධනවත් වුවත් දිලිඳුවත් උගත් වුවත් නුගත් වුවත් කොයි ආකාර අය වුණත් ඔවුන් සීලම දෙනා තනකොළමෙන් ඔවුන්ගේ තේජස තනවල්මෙන් තිබෙන බව අවබෝධ කරගත යුතුව තිබෙනවා. This verse cries out and say that all the inhabitants of the whole world, whether they be poor or rich, whether they be educated or illiterate, whether they could be of even different age capacity, that their life, the mortal man is just as grass. தங்களுக்கு மகிமை என்று எதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவைகள் அனைத்துமே புல்லின் மேல் இருக்கிற பூவுக்கு ஒப்பாக இருக்கிறது என்பதை அவர்களுக்கு கூப்பிட்டு சொல் என்று அந்த சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. තමන්ට තේජසක් කියවන සලකන්නා වූ කුමන දේවල් තිබෙනවද ඒ සියල්ල ඒ තනකොළ මත තිබෙනවා තන මල්මෙන් තිබෙනවා කියා ඔවුන්ට මොරගසා කියන්න. Cry aloud and say whatever he considers as great or excellent in his life, that it is counted just as the flower of the grass that fades away. சூரியன் கடுவெயிலுடன் உதித்து அந்த புல்லின் மேல் வீசும்போது அது எப்படி வாடி அதன் மேல் இருந்த பூவு உதிர்ந்து போகிறதோ அதுபோலவே எல்லா மனிதர்களும் උදර්ந்து போக வேண்டிய ஒரு நேரம் வரும் என்பதை அவர்களுக்கு சொல். සූර්යා තද රශ්මියෙන් යුක්ත උදාවි ඒ මල මත හමන අවස්ථාවේදී ඒ මල කෙලස පරවි යනවද එලෙසම සියලු මනුෂ්‍යයන් ඔවුන්ට තිබෙන තේජසත් එලෙසම පාවි යන බව ඔවුන්ට මොරගසා කියන්න. Cry aloud and say, even as the sun rises with the burning heat and withers the grass and the flower thereof, that all what he considers as great will also fade away. மனிதனுக்கு இருக்கிறதான இந்த சரீரம் இது வாடி போகக்கூடிய ஒரு சரீரம். මනුෂ්‍යයට තිබෙනා මේ සිරුර මැලවි යනවා සිරුරක් තිබෙනවා. This body which every man possesses, it's something which fades away. இது அற்பமான சரீரம். මේ පහත් වූ ශරීරයකි. This is a vile body. பலவீனமான சரீரம். දුර්වල ශරීරයක්. This is a weak body. அழிவுக்குரிய சரீரம். දිරණ සුළු ශරීරයක්. This is a body reserved for destruction. இது கனவீனத்துக்குரிய ஒரு சரீரமாக இருக்கு. මේ අගෞරවණීය වූ ශරීරයක්. And it's a base body. அப்படினால் இது புல்லுக்கு ஒப்பாக காணப்படுகிறது. එම නිසා මේ තනකොළ වලට සමානයි. That is why it is equal to the grass. ஒரு நாள் இந்த சரீரம் அழிய வேண்டிய சந்தர்ப்பம் வரும். එක් දවසකදී මේ ශරීරය විනාශ වී යන්නට දිරාපත් වන්නට දවසක් එළඹෙනවා. There will be a day when this body will perish away. பிரசங்கி சொல்லுகிறது போல பிறக்க ஒரு காலம் உண்டு, மரிக்க ஒரு காலம் உண்டு. දේශනාකරු පවසන්නක් මෙන් උපදින්ට කාලයක්
නසින්ට කාලයක් තිබෙනවා. As the preacher says, a time to be born and a time to die. மண்ணானது தான் முன்பு இருந்த பூமிக்கு திரும்ப வேண்டும் என்று பிரசங்கி சொல்லுகிறார். පස නැවත පසට බවට පත්විය යුතුයි කියා දේශනාකාරය පවසනවා. Furthermore, the preacher says the dust has to return to the dust. இது மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சரீரம். ஒரு நாள் இது வாடி போகும், மறுபடியுமாக அது மண்ணுக்கு திரும்பி போய்விடும். දුවිලෙන් ගන්න ලැබුව මේ ශරීරය දවසකදී මැලවී යයි නැවත මේ පස බවට පත් වෙයි. This body which is taken out of the dust, it will fade away, it will perish away, it will go back to the dust. அப்படினால் இந்த சரீரம் வாடி போக வேண்டிய ஒரு நாள் வரும் என்பதை கூப்பிட்டு ஜனத்துக்கு நீ சொல். එම නිසා මේ ශරීරය මැලවී යන්නට දවසක් පැමිණෙනවා කියා මොරගසා ඔබ පවසන්න. Therefore cry around and say this, that this body will perish away. எதையெல்லாம் இந்த வாடி போகிற மனிதன் எதையெல்லாம் தனக்கு மேன்மை என்று எண்ணிக்கொண்டு இந்த பூமியில் அவைகளிலே மேன்மை பாராட்டி கொண்டு ஜீவிக்கிறானோ அவைகள் எல்லாமே உதிர்ந்து போகும் என்பதை நீ அவர்களுக்கு கூப்பிட்டு சொல். මේ මැලවී යන මනුෂ්‍ය කුමන කුමන දේවල් තමාට අගය කොට සලකමින් තේජසක් කොට සලකමින් ඔහු අගයනවද ඒ සියල්ල මල වියලි යන්නක් මෙන් ඒ දේවල් සියල්ල වියලි යන බව මොරගසා මනුෂ්‍යන්ට ඔබ පවසන්න. You call them and cry out and say this, that whatever man counts as great and excellent, and whatever that he considers as glory for himself, that it will fade away, that it will wither away. நான்காவதாக கர்த்தருடைய வசனத்தின்படி ஜீவிக்கிறவர்களோ தன்னுடைய ஜீவியத்தை கட்டி எழுப்பினவர்களோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பார்கள் என்பதை அவர்களுக்கு சொல். හතරන දිනවාසික වචනය අනුව ජීවත් වන්නන් දිනවාසික වචන තමයි ජීවිතය ගොඩනගාගත් අය සදහටම පවතින බව ඔවුන්ට මොරගසා කියන්න. Fourthly, the ones who will live according to the word of the Lord, who would have grown according to the word of the Lord, built up the word of God in their lives, they will stand out for sure. Go and try and say it aloud. உங்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்கப்படுகிற வசனங்கள் இவைகளே. මේ වනයි ඔබට දේශනා කරන ලද සුභාරංචියේ වචනයි. So these are the words of gospel, or the good news that are being preached unto you. ஆம் அருமையானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது என்று எல்லா பகுதிகளிலேயும் நாம் உணர்த்தப்பட்டு வருகிறோம். පෙමැත්තෙනි අපගේ ස්වාමී යේසුස් වහන්සේගේ ඊම ඊට ළඟ තිබෙන බව දස දෙසින්ම අපට අනතුරු හංගවනු ලබනවා. Yes, dearly beloved, it is being warned to us that the coming of the Lord Jesus Christ is very imminent from all, and we are being warned about it from all directions. இந்த உலகம் வெகு சீக்கிரமாக அது அழிய போகிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். මේ ලෝකේ ඉතා ඉක්මනින් විනාශ වන බව විද්‍යාඥයින් පවසනවා. The scientists said that this world will come to an end very soon. ஆவிக்குரிய அனுபவத்தில் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிற அநேக தேவனுடைய பக்தர்கள் பல சொப்பனங்கள் தரிசனங்களை கண்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ආත්මික අධ්‍යක්ෂකමේ තු දිනවාසේ ළඟ ජීවත් වන බොහෝ දේවදරුවන් විවිධ දර්ශන සිහින දකිමින් ඒවා පවසමින් සිටිනවා. Many devout and spiritual men of God who have close communion with God, they see dreams and visions saying that the coming of the Lord Jesus is very imminent. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ ஒருபோது ஒழியாது என்று சொல்லுகிற என்றென்றைக்கு நிலைத்திருக்கிற தேவனுடைய வார்த்தை மிக தெளிவாக அதை நமக்கு எச்சரித்து சொல்லிக்கொண்டே வருகிறது. ආසපොළ පාවයන්නේ නමුත් දිනවාසික වචනේ පහන් නොවන්නේ මේ පහන් නොවන දිනවාසික වචනය මේ අපට ඉතා පැහැදිලිව ඉදිරිපත් කරමින් තිබෙනවා. Heaven and earth may pass away, but the word of the Lord will never pass away, and this is what the word of God compels us and tells us very strongly. ஒரு காலத்தில் வேதத்தில் உள்ளதான சத்தியங்களை ஜனங்களுக்கு அறிவிக்கும் போது நாமும் கூட ஆரம்பத்தில் அதை கேள்விப்படும் போது அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாக இருந்தோம். කාලයක් දිනවාසික වචනේ තිබෙන සත්‍ය සෙනඟට එළිදරව් කරන අවස්ථාවේදී අපපා ඒවා පිළිගන්නට අකමැත්ත පළ කරමින් සිටියෙමු. At one time, when the truth that are mentioned in the scriptures were told unto the people, we too were found in a state where we were reluctant to give heed to it. இப்படியெல்லாம் சம்பவிக்குமா என்று நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள கூடாத அளவுக்கு காணப்பட்டது. මේ ආදි වශයෙන් සිදුවේද කියා එය පිළිගන්නට අපි අපොහසත්ව සිටියා. We were reluctant to even accept, to know whether these things will ever take place. ஆனால் இன்றைக்கு எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் வேதத்தில் உள்ளதான தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிக் கொண்டு வருகிறதை நாம் காண்கிறோம். නමුත් ආදාසි සියලු මනුෂ්‍යයන්ට පිළිගන්නට පුළුවන් ආකාරයෙන් දිනවාසික වචනේ කියා තිබෙන අනාවැකි ඉෂ්ටමයෙන් පැමිණෙන බව අපි දකිමු. But we see today how the prophecies that are mentioned in the scriptures are being fulfilled, and how people are able to accept them too. பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவரும் மேலும் கர்த்தருடைய வருகை
அவர்களுக்கு ஒரு கன்னியை போல வரும் என்று வேத வசனம் தெளிவாக சொல்லுது. පොළවේ වසන සියල්ලන් මත යේසුස් වහන්සේ ගීම මලපතක් මෙන් පැමිණ ඇත කියා දේව වචනේ සඳහන් වෙනවා. The word of the Lord says very clearly that the coming of the Lord Jesus Christ will come as a day of snare to all the inhabitants of the whole world. ஆனால் அதே நேரத்தில் கர்த்தருடைய வருகை கர்த்தரோடு சஞ்சரித்துக் கொண்டு ஜீவிக்கிற கர்த்தருடைய ஜனங்களுக்கு அது ஒரு கன்னியாக இருக்காது. ඒ සම්බන්ධව ස්වාමින් වහන්සේ සමග ඇසිරෙමින් ස්වාමින් වහන්සේ සමග ජීවත් වෙනවා දේවාසික සෙනකට යේසුස් වහන්සේගේ පැමිණීම මලපතක් වන්නේ නැහැ. But for the people of God who have a close communion with God, who walk together with God, it will not come as a day of snare unto them. ஒரு மணவாட்டி அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான தன்னுடைய மனநாளை போல ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற அவருடைய ஜனங்களுக்கு கர்த்தருடைய வருகை அவளோடு எதிர்பார்க்கிற ஒரு அருமையான நாளாக மாறிவிடும். මනාලියාගේ මංගල දිනය එනතුරු කෙලස පුලපුලා බලා සිටනවාද එලෙස ස්වාමීන් වහන්සේ සමග ඇසිරෙනා උන්වහන්සේගේම ආශාවෙන් බලාපොරොත්තු වන සෙනඟට එම දවසත් එලෙස තිබෙනු ඇත. Even as a bride will wait and long and ardently wait for the day of her marriage, the day of the Lord will be a one which is full of joy and pleasantness to the ones who wait ardently for the coming of the Lord Jesus Christ. நம்மில் ஒருவருக்கும் கர்த்தருடைய வருகை ஒரு கன்னியாக காணப்படக்கூடாது. අපෙන් කිසිවෙකුට යේසුස් වහන්සේගේ පැමිණීමේ දිනය මලපතක් ලෙස නොතිබිය The යුතුයි. day of the coming of Lord Jesus should not be a day of snare to any one of us. சமுத்திரத்தில் ஓடி விளையாடுகிறதான மச்சங்கள் மீன்கள் திடீரென்று வலையில் சிக்கிக் கொள்ளுகிறது போல සාගරයේ ඒ මේ අත පීනමින් ප්‍රීතියෙන් පසුවන්නා වූ මත්ස්‍යයන් හදිසියෙන්ම දැලට අසුවන්නක් මෙන් Like all the fishes and even all the other living things that are found in the sea, how they swim about and move about joyfully, how they get caught to this net. பறந்து விளையாடுகிறதான பறவைகள் விரிக்கப்பட்டிருக்கிறதான அந்த கன்னியை அறியாமல் அதில் சிக்கிக் கொள்ளுகிறது போல ප්‍රීතියෙන් පියාසර කරමින් සිටින පක්ෂීන් අටවා තිබෙන උගුල අඳුනා ගන්න නැතුව ඊට ගොස් අසුවන්නක් මෙන් And how the birds who fly very joyfully, how they get caught to that trap or the snare that is spread out for them and how they get caught to it. தேவன் எச்சரிக்கிற எச்சரிப்பின் சத்தத்தை வானத்திலிருந்து உண்டாகிற இந்த சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் ஜீவிக்கிறவர்கள் தங்களுக்கு வரும் ஆபத்தில் திடீரென்று சிக்கிக் கொள்ளுவார்கள். දෙවියන් වහන්සේ නිකුත් කරන අවවාදී හඬ ස්වර්ගයෙන් නිකුත් වෙන දෙවියන් වහන්සේගේ හඬට සවන් නොදී ජීවත් වෙන සෙනඟ හදිසියෙන්ම මෙලෙස මලපතට අසු වෙනවා ඇත. Even the people of God, God's people who will not give heed to the voice that comes out of heaven, if they will be disobedient to it, the snare of the Lord will come upon them. நோவா காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். නෝවාගේ කාලේ සිදුවක් මෙන් මනුෂ්‍ය පුත්‍රයාගේ දවස්වල සිදුවනවා ඇත. It will happen as in the days of Noah, even in the days of the Son of Man. எவ்வளவோ நாட்களாக வருடங்களாக நோவா மழை வரப்போகிறது அதற்கு தப்பும்படியாக அந்த நியாய தீர்ப்புக்கு அந்த அழிவுக்கு தப்பும்படியாக பேழைக்குள்ள வாருங்கள் என்று நோவா அழைத்து கொண்டே இருந்தார். වැසි ඇතිවන්ට යනවා ඒ විනිශ්චයෙන් බේරෙන පිණිස ඒ ජලගැල්මෙන් බේරෙන පිණිස නැවතුලට පැමිණෙන්න කියා බොහෝ කාලයක් අවුරුදු ගණන් නෝවා අවවාද කරමින් පසුවා. For a long time, for many years, Noah had been warning the people, saying that there will be rain, that there will be floods, come into the rain, escape for your lives. And this is how he had been warning them for some time. நோவாவின் மூலமாக கொடுக்கப்பட்ட வானத்தில் இருக்கிற தேவனுடைய சத்தத்துக்கு ஜனங்கள் கொஞ்சம் கூட செவி கொடுக்காமல் உணராமல் போய்விட்டார்கள் என்றுதான் வேதத்தில் படிக்கிறோம். නෝවා තුලින් දෙවියන් නිකුත් සෙනඟට නිකුත් කරන ලබව ස්වර්ගයෙන් නිකුත් වන දිනවාසක හඬට සෙනඟ සවන් නොදී නොසලකා හැරිය බවයි දේව වචනේ කියා තිබෙන්නේ. And it says in the word of God that the people did not give heed to the voice of Noah, to which God spoke out of heaven, and that they were reluctant to give heed to him. தேவனுக்கு பயந்தவர்களுக்காக வரப்போகிற நியாய தீர்ப்புக்கு சோதனைக்கு தப்பும்படியாக தேவன் ஒரு போக்கை உண்டு பண்ணினார், அதுதான் பேழை. දේවාසර බය වෙන අය පැමිණෙනා විනිශ්චයෙන් විනාශයෙන් බේරෙන පිණිස ගැලවෙන මාර්ගයක් උන්වහන්සේට සාදා දුන්සේක එයයි ඒ නැව. The Lord made a way of escape for the people who fear God from the impending judgment and the punishment, and that was the ark. நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர். අපේ දේවාසය විශ්වාසවන්තයි. Our God is faithful. சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டு பண்ணுவதிலே அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். පරීක්ෂා සමග ඊට ගැලවෙන මාර්ගයක් සාදා දීම සම්බන්ධයෙන් උන්වහන්සේ විශ්වාසනීයයි. The Lord is faithful concerning the matter to make a way of escape together with the trial. துன்மார்க்கரோடு நீதிமானை வாரி கொள்ளுவது தேவனுக்கு தூரமான ஒரு காரியமாக இருக்கிறது.
දුෂ්ටයන් සමග ධර්මිෂ්ඨයන් විනාශ කිරීම දෙවියන් වහන්සේගෙන් ඈත්ව තිබෙනවා දෙයක් And තිබෙනවා. it's something that is far away from God to destroy the righteous together with the wicked. தேவனுடைய எச்சரிப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களை பாதுகாக்கும்படியாக நோவாவின் நாட்களில் ஆண்டவர் ஒரு பேழையை உண்டு பண்ண சொன்னார். දෙවියන් වහන්සේගේ අවවාදී හඬට සමන් දෙන සෙනඟ ආරක්ෂා කරන පිණිස නෝවාගේ කාලේ නැවක් සාදන ලෙස දෙවියන් වහන්සේ පැවසුසේක. The Lord said that an ark should be made in order that the people who fear God may escape that impending judgment. நோவாவும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த 8 பேரையும் தவிர வேறு ஒருவரும் அந்த சத்தத்தை கேட்டு உணராமல் போய்விட்டார்கள். නෝවා ඇතුළු ඔහුගේ පවුලේ 8 දෙනෙක් හැර වෙන කිසි කෙනෙක් දෙවියන් වහන්සේගේ හඬ අසා එය ඇඟීමට ගත්තේ නැහැ. None of the others except the family of Noah, including 8 of them in the family of Noah, including Noah, the others could not give heed to the voice of God. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இவ்விதமாக சொன்னார். දෙවියන් වහන්සේ ඊශ්වර සෙනඟ අමතා මෙසේ කීසේක. The Lord said, looking at the people of Israel in this manner, மாடுக்கு தன் எஜமான் யார் என்று தெரிகிறது. ගවයා තම ස්වාමියා කවුද කියලා දනි. the ox knows who its master is. கழுதைக்கு தன் ஆண்டவருடைய வீடு தெரிகிறது. කොටලුවාට තම ස්වාමියාගේ ගේ දන්නවා. And the ass knows its master's house. என் ஜனங்களுக்கோ என்னை அறிகிற அறிவு இல்லாமல் உணராமல் போய்விடுகிறார். නමුත් මාගේ සෙනඟ මාගේ දැනගැන්ම නැතුව මෝඩව සිටිති. But my people have no conviction, they don't know me. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு விலகி தூரமாக ஜீவித்த போதுதான் ஆண்டவர் இவ்விதமாய் தீர்க்கதரிசியின் மூலமாக அவர்களுடைய நிலவரங்களை எடுத்து சொன்னார். ඊශ්වර සෙනඟ දෙවියන් වහන්සේගේ නැති ජීවත් වූ අවස්ථාවේදී මේ අනාගත වාක්තුරු තුලින් උන්වහන්සේ මෙලෙස පැවසුසේක. It was at the time when the people of Israel went astray and lived a life far away from the Lord that the Lord spoke to them in this manner through the prophets. தேவனுடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு உணர்வடைந்து நாம் கர்த்தருடைய வருகையில் வெற்றியோடு அவரை சந்திக்கும்படியாக தேவன் இந்த நாட்களில் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். දෙවියන් වහන්සේගේ අවවාදයේ හඬට අහුම්කන් දී ඒ හැංගීමටගෙන ඒ සංසිකමට අප සූදානම් කරගන්න පිණිස දෙවියන් වහන්සේ ප්‍රේමයෙන් මේ දින අප සම කතා කරමින් The සිටිනසේක. Lord by his love, he is speaking to us in these days so that we may give heed to the voice of warning of the Lord and that we may come to conviction and prepare ourselves for his coming. இந்த நாட்களில் நாம் தியானிக்க போகிற வானத்திலிருந்து உண்டான சத்தம் என்றதான ஒவ்வொரு சத்தமும் நம்மை கர்த்தருடைய வருகைக்கு துரிதமாக ஆயத்தப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். මේ දවස්වල අප සලකා බලන්නට යනවා ස්වර්ගයේ නිකුත් වූ හඬ වශයෙන් කුමන කුමනද අපි සලකා බලන්නට යනද මේ සියල්ල කඩිනෙමින් ඒ සංසිකීමට අප සූදානම් කරන්නට මහඟ උපකාරයක් තිබෙනවා. All the voices that we are going to consider, voices of God in these days through the scriptures, they will help us to prepare ourselves for the coming of Lord Jesus Christ hastily. நோவாவின் நாட்களில் நோவாவின் மூலமாக கொடுக்கப்பட்ட தேவனுடைய எச்சரிப்பின் சத்தத்துக்கு உணர்ந்து கீழ்ப்படியாதவர்களுக்கு அந்த நாள் ஒரு கன்னியாக மாறிவிட்டது. නෝවාගේ කාලේ නෝවා තුලින් දෙන්න ලැබුව අවවාදයේ හඬට අහුම්කන් දී ඒ හැංගීමට නොගත් සෙනඟට ඒ දවස මලපතක් මෙන් පැමිණියා. That day came as a day of snare unto the people who lived during the days of Noah, the ones who did not give heed to the word of the Lord and who were reluctant to obey his word. திடீரென்று மழை பொழிய ஆரம்பித்தது. හදිසියෙන වැසි ඇති වුණා. Very suddenly the rain started. பூமியின் ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் திறக்கப்பட்டது. පොළවේ ගැඹුරේ තිබුණා උල්පත් සියල්ල විවර වුණා. All the springs in the deep places of the earth, they were opened up. நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் பூமியில தண்ணீர் பெருகிக் கொண்டே இருந்தது. දිනෙන් දින තත්පරෙන් තත්පර පොළවේ ජල කඳ ඉහළ ඇදී ගියා. Day by day, minute by minute, the water level started increasing on the earth. பேழைக்குள் பிரவேசித்தவர்களை பேழையானது தண்ணீருக்கு மேலே அவர்களை கொண்டு போய் கொண்டே இருக்கு. නැව තුලට ප්‍රවිෂ්ඨ වූ අයව ඒ ජල කඳෙන් ඉහළට ඉහළට නැව ඇදගෙනම ගියා. But the ark was taking the people who had entered into the ark higher and higher. ஜனங்களோ அழுதார்கள், புலம்பினார்கள், கூச்சலிட்டார்கள். ஆனாலும் அவருடைய கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவு ஒன்றும் கிடைக்கவில்லை. සෙනඟ කෑ ගැසුවා මොර ගැසුවා විලාප කීවා ලතෝනික දුන්නා. නමුත් ඔවුන්ගේ කිසිම හඬකට ප්‍රතිචාරයක් දක්වන්න ලැබුවේ නැහැ. The people cried, wept, mourned and shouted, screamed, but there was no response to their voices. அவர்கள் தாமதமாக கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு விட்டார். ඔවුන් පමාවී දෙවියන් වහන්සේට මොර ගැසුවා. It was too late at the time when they began to shout and cry unto the Lord. அன்பின் தேவன் வானத்திலிருந்து அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த நாட்களில் அந்த சத்தத்துக்கு அவர்களுக்கு செவி கொடுக்க மனதில்லை.
ප්‍රේමයේ දේනවාසේ ස්වර්ගී සිට ඔවුන් සමග කතා කළ කාලේ ඒ හඬට සමන් දෙන්නට ඔවුන් සූදානමින් සිටියේ When නැහැ. the Lord God of love spoke to them from out of heaven, they were not prepared to give heed to that voice. என் ஆவி என்றைக்கும் மனிதரோடு போராடுவதில்லை. නිතරම මාගේ ආත්ම මනුෂ්‍ය සමග පොරබදින්නේ නැහැ. My spirit will not strive with man at all times. மனிதன் மேல் இறக்க வைத்து ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்ததான கால வரம்பு முடிந்தது. මනුෂ්‍යයාට අනුකම්පා කරමින් ඔහුට දුන්නා කාල සීමාව නිම වී ඇත. The time limit which the Lord gave unto man to repent and to come to conviction is been over. ஆபத்து வந்துவிட்டது. අනතුර පැමිණියා. Danger has come. ஜனங்கள் கண்ணியிலே சிக்கி கொண்டார். සෙනග මලපතට අසුවා. The people got caught to the snare. சிக்கின பிறகுதான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். මලපතට අසුවාන් පසුවයි දේනවාසයට මොර ගැසුවේ. It was after they got caught to the snare that they cried unto the Lord. அவர்களை விடுவிப்பார் இல்லை. ඔවුන්ව ගලවා ගන්න කෙනෙක් සිටියේ There නැහැ. was none to deliver them. அவர்களுடைய சத்தத்தை கேட்பார் இல்லை. ඔවුන්ගේ හඬට සමන් දෙන්න කිසිවෙක් සිටියේ There නැහැ. was none to give heed to their voices. நான் உன்னை நோக்கி கூப்பிடும்போது நீ எனக்கு செவி கொடுக்காதபடியினால் நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நானும் செவி கொடாதவர் போல் இருப்பேன். මම ඔබට අඬගසන අවස්ථාවේදී ඔබ මට සවන් දෙන්නේ නැත්නම් ඔබත් මට අඬගසන විට නැසුණක් මෙන් මමත් සිටිමි. When at the time I shall call unto you, if you are not going to give heed to me, even at the time when you call unto me, I will be as one who will not hear your voice. நீதிமொழிகளின் புஸ்தகம் 1 அதிகாரம் 25 26வது வசனத்தை හිතෝපදේශ පොතේ පළවන පරිච්ඡේදයේ 25 වන සහ 26 වන පද. Proverbs chapter 1 verses 25 and 26. 24 இருந்து வாசி. 24 වන පදයේ සිට කියවන්නේ. Let's read from verse 24. நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன். මොක්නිසාද මම අඩගෙසිමි නුඹලා අකමැති වූහොය මාගේ අත දිගු කෙලිමි කවරෙක්වත් සැලකුවේ නැත නුඹලා මාගේ සියලු දැනුමතුකම් සුළුකට මාගේ අවවාදය කොහෙත්ම පිළි නොගත්තාහුය එබැවින් මමත් නුඹලාගේ විපත්ති දවසේදී සිනාසෙනෙමි නුඹලාට බය පැමිණෙන විටද 27 28வது வசனத்தை வாசி. 27 28ත් කියවන්නේ. Also let's read verses 27 and 28. நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும் போதும் ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும் நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும் போதும் ஆகடியம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். නුඹලාගේ බීතිය කුණාටුවක් මෙන් පැමිණෙන විටද නුඹලාගේ විනාශය සුලිසුලඟක් මෙන් එන විටද නුඹලා කෙරෙහි විපතක් දුකත් පැමිණෙන විටද මම සරදම් කරන්නෙමි. එවිට ඔවුන් මට හඬගසන නුමුත් මම උත්තර නොදෙන්නෙමි. ඔවුන් බොහෝසේ මා සොයන නුමුත් මා සම්බවන්නේ නැත. Because I have called and ye refused, I have stretched out my hand and no man regarded. But ye have set at naught all my counsel and would none of my reproof. I also will laugh at your calamity. I will mock when your fear cometh. When your fear cometh as desolation and your destruction cometh as a whirlwind. When distress and anguish cometh upon you, then shall they call upon me, but I will not answer. They shall seek me early, but they shall not find me. நான் கூப்பிடும்போது அவர்கள் செவி கொடுக்கவில்லை. ஆனபடியினால் அவர்கள் கூப்பிடும்போது நான் அவர்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்க மாட்டேன். මම අඬගැසීට ඔවුන් මගේ හඬට සමන් දුන්නේ නැහැ. එලෙසම ඔවුන් හඬගසද්දී මමද ඔවුන්ගේ හඬ අසන්නේ නැහැ. At the time when I call unto them, they did not give heed to me. Even when they call upon me, I will not answer. அதே போலதான் நோவாவின் நாட்களில் நடந்தது போல லோத்து காலத்திலேயும் நடந்தது. නෝවාගේ කාලේ සිදුවක් මෙන් ලොත්ගේ කාලයත් සිදුවිය. It took place in the days of Lot, even as it took place in the days of Noah. லோத்து காலத்திலேயும் கூட அந்த ஜனங்களை எச்சரிக்கும்படியாக 2 தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்களோ அந்த தூதர்களையும் அறியும்படியாக அவருடைய அக்கிரமம் பெருகிக் கொண்டிருந்ததை வேதத்தில் நாம் காண்கிறோம். ලොත්ගේ කාලේ පවා ඒ සෙනගට ආවාද කරන පිණිස දේවදූතයන් දෙදෙනෙක් යවුන් ලැබුවා. නමුත් ඒ දේවදූතයන් හඳුනන තරමට හඳුනා ගන්නට පැමිණි තරමට ඔවුන්ගේ අධර්මිෂ්ඨකම බොහෝ තිබුණා. We see that even during the days of Lot, they were warned of their sins and iniquities, and there were 2 angels which were sent there, but their iniquity was so great that they even wanted to know the angels. லோத்தையும் மனைவியையும் 2 பிள்ளைகளையும் அந்த பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு ஆண்டவர் சோதம் குமராவை நெருப்பினால் அழித்து போட்டார். ලොද්දෝගේ භාර්යා දරුවන් දෙදෙනාද අතින් අල්ලා ඒ නූරින් පිටතට ඇදගෙන පැමිණෙන පසුව දෙන්වාසේ සොදොම් ගොමරා විනාශ කර දැමුත් When the angels brought Lot, his wife and the 2 daughters out of the city, dragged them out, we see how the Lord destroyed the cities of Sodom and Gomorrah with fire.
செவி கொடுக்கும்படியாக மனம் திரும்பும்படியாக எவ்வளவோ காலங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. අසන සමන් දෙන පිණිස පස්තැල් වන පිණිස බොහෝ කාලවල උන්ට දෙන්න ලැබුවා. A large period of time was given unto them to give heed to the voice of the Lord and to repent. தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க அவர்களுக்கு மனதில்லாமல் போயிற்று. දෙන්වාසික හඬ අසන්නට ඔවුන්ට සිතක් තිබුණේ නැහැ. But they did not have a heart to give heed to the voice of the Lord. அக்கிரமம் பெருகிக்கொண்டே போயிற்று. අයිතුකම අධික වෙමින්ම තිබිනි. Iniquity kept on abounding. ஜனங்கள் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு தேவனிடத்தில் திரும்பவில்லை. සෙනඟ තමුන්ගේ නපුරු මාර්ග අතහැර දෙන්වාසයට හැරී ආවේ නැත. People did not depart from their evil ways and come unto the Lord. தேசத்தில் அக்கினி பற்றி எரியும் போது ஜனங்கள் அலறுகிறார்கள். දේශයේ ගින්න ඇවිලෙන අවස්ථාවේදී සෙනඟ මොරගැසුහ. But the people started crying unto the Lord when the city was on fire. தேவனை நோக்கி கதறுகிறார்கள். දෙන්වාසයට හඬ ගැසුවා. They all cried unto the Lord. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலம் முடிவடைந்தது. ඔවුන්ට දෙන්න ලැබෝ කාලය නිම වී The තිබුණි. time that was given to them had come to an end. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். දෙන්වාසික නාමයට මහිම වේවා. Praise be to God. அவருடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கவில்லை. ඔවුන්ගේ හඬට දෙන්වාසේ සවන් දුන්නේ The නැහැ. Lord did not give heed to their voices. அந்த 4 பேரை தவிர மற்றவர்கள் எல்லாரும் அக்கினியினால் அழிக்கப்பட்டு போனார். ඒ සතර දෙනා හැර අන් සියල්ලන්ම ඒ ගින්නෙන් විනාශ වී ගියා. Everyone except the 4 of them were destroyed by that fire. தங்களுக்கு மேன்மை என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த அனைத்துமே அக்கினியில் உருகி போயிற்று. තමන්ට උතුම් කියා සලකමින් තිබුණ හැම දෙයක්ම ඒ ගින්නෙන් දිය වී ගියා. Everything that they counted as something goodly and great and excellent was burnt by fire. கர்த்தராகிய இயேசு தன்னுடைய சொந்த வாயை திறந்து இந்த நோவா காலத்தின் சம்பவத்தையும் லோத்து காலத்தின் சம்பவத்தையும் குறிப்பிட்டு மனுஷகுமாரன் வரும் காலத்திலே அப்படியே நடக்கும் என்று ஆண்டவர் எச்சரித்தார். ස්වාමී යේසුස් වහන්සේ තමන් වාසගේ මුඛය විවර කරමින් මේ නෝවාගේ කාලේ සිදුවක් මෙන් යොත්ගේ කාලේ සිදුවක් මෙන් මනුෂ්‍ය පුත්‍රයා කාලේ සිදුවන ඇත කියා ඒ දේවල් ඒක සඳහන් කරමින් කීසේක. Lord Jesus Christ opened his own mouth and spoke of the incidents that took place in the days of Noah and of Lot, and he said it will take place in the days of the Son of Man, even as it took place in the days of Noah and Lot. நாம் குடியிருக்கிற இந்த காலம்தான் மனுஷகுமாரனுடைய வருகையின் காலம் என்பதற்கு வேதத்தில் எத்தனையோ தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு நிறைவேறி நமக்கு முன்பாக அது நிரூபிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. අප ජීවත් වන මේ කාලයයි මනුෂ්‍ය පුත්‍රයා කාලේ යන්න අපට තහවුරු කරන පිණිස සනාථ කරන පිණිස දිනවාසික වචනේ සඳහන් වන බොහෝ අනාගත වාක්‍ය දැන් ඉෂ්ට වෙමින් පවතිනවා. Many prophecies that are told in the scriptures are being fulfilled, and they confirm unto us and assure us that we are living in the days of the Son of Man at the time when he would appear. இப்படிப்பட்ட காலத்தில் வந்திருக்கிறதான நாம் இந்த நாட்களில் விழித்திருந்து தெளிந்த புத்தியுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று இந்த வார்த்தைகள் நம்ம எச்சரித்து உணர்த்தி உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. මේ කාලේ ජීවත් වන අප අවදිමත් වී සිහිය ඇතුව සිටියද කියා මේ වචන අපට අවවාද කරමින් අප ප්‍රබෝධමත් කරමින් අප අවදි කරනවා. And the word of God compels us and enforces us that we should be sober, vigilant and full of carefulness, because we are living in such a period of time. கர்த்தருக்குள் ஜீவிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகள் இன்னும் ஒன்று கூட இந்த 4 காரியங்களையும் குறித்து நாம் சிந்தித்து இன்னும் ஆழமாய் நம்மை வேறுபிரித்துக் கொண்டு ஆண்டவரோடு நெருங்கும்படியாக தேவன் நம்மோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ ජීවත් වන අප තවදුරටත් මේ කරුණු 4 ගැන මෙනෙහි කරමින් තවත් අප වෙන් කරගෙන දෙන්වා සමග ජීවත් වන සමීප ජීවත් වන පිණිස උන්වහන්සේ මේ දිනවල අපට අවවාද කරමින් පසුවන සේක. And the Lord is interacting with us in such a way that we should meditate upon these 4 things more and more, that we may live a life of separation even according to the word of the Lord which he speaks unto us in these days, that we may have a close communion with him. கர்த்தராகிய இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அனுபவியாமல் இருக்கிறவர்கள் தேவன் அவர்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் அவர்களை தனக்குள் இழுத்துக் கொள்ளும்படியாக ஆண்டவர் அவர்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ස්වාමී යේසුස් වහන්සේව තමුන්ගේ පෞද්ගලික ගැලුම්කරු වශයෙන් පිළිගෙන උන්වහන්සේට නොපැමිණි අයව උන්වහන්සේ එතුමන්ගේ ප්‍රේමය නිසා උන්වහන්සේට ඇද ගන්නා පිණිස ඔවුන් සමගද කතා කරමින් සිටිනවා. And the Lord is also speaking to the ones who have not accepted Jesus as their personal savior, and he's interacting with them so that they will be able to accept him and experience his love and have a close communion with him too. எப்படியானாலும் அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த 4 காரியங்களை நாம் சிந்தித்து உணர வேண்டும் என்று தேவனுடைய ஆவியானவர்
வானத்திலிருந்து கூப்பிட்டு சொன்ன அந்த சத்தம் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறது. කෙසේ වෙතත් ප්‍රිය සොයිර සොයිරිය මේ කරුණු හතර අපි අවබෝධ කරගෙන හැංගීමට ගත යුතුයි කියා ස්වර්ගයෙන් නිකුත් වන දෙවියන්වහන්සේගේ හඬ අපට මොරගසා පවසමින් තිබෙනවා. Howbeit, dear brother, dear sister, the voice of the Lord compels us and wants us that we should accept it as the voice from heaven and that we should be able to discern it and respond accordingly. கூப்பிட்டு சொல். මොරගසා කියන්න. Cry aloud and say. நான் எதை கூப்பிட்டு சொல்லுவேன்? මා මොර කුමක් මොරගසා කියන්නද? What do I cry aloud and say? மாமிசமான எல்லா மனிதர்களும் தன்னை ஒரு புல் என்று உணர வேண்டும் என்று சொல். මාංශව සියලු මනුෂ්‍යයන් තමුන් තුන පමණක් බව තේරුම් ගත යුතුයි. That every mortal being, every man, that he should know he is just as flesh as of that grass. அவர்கள் சரீரத்தில் எவ்வளவு பலசாலிகளாக இருக்கலாம். ඔවුන් ශාරීරික බොහෝ ශක්ති සම්පන්න අය විය හැක. They may be mighty men of valor. உயர்ந்த ஜாதி என்று தங்களுடைய ஜாதியில் மேன்மை பாராட்டிக் கொண்டு இருக்கலாம். උසස් කුලයක් කියමින් Tamanගේ කුලය ගැන අභිමානයෙන් ප්‍රකාශ කරනවා විය හැක. Thinking that they belong to great caste and creed, they may even boast about it. அரசாங்கத்தில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கலாம். රජයේ උසස් නිලධාරියෙක් විය හැක. They may be a great official in the government. ஒருவேளை ஒரு தொழில் அதிபராக இருக்கலாம். සමහර අවස්ථාවේදී රැකියාවක කළමනාකාර තැනක් විය හැක. Or else he could be a great director or a manager. எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவன் ஒரு புல் என்று அவனுக்கு சொல். කෙබඳු පුද්ගලයෙක්වත් ඔව් තනකොළ පමණයි කියා ඔහුට කියන්න. Whoever he may be, just tell him that he is just as grass. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக மனிதன் தன்னை ஒரு புல் என்று உணர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ඔව් ਸਰව බලධාරී දෙවියන් වහන්සේ අභියස මනුෂ්‍ය තමා තනකොළ පමණක් කියා අවබෝධ කරගත යුතුයි. It is essential that every man, every mortal being should understand that he is just as grass before the Almighty God. தாவீது ஒரு ராஜாவாக இருந்தாலும் அவன் தேவனை அறிந்த ஒரு மனிதனாக இருந்தபடியால் தேவனுடைய சமூகத்துக்கு போகும்போது ஆண்டவரே நான் ஒரு மனுஷன் அல்ல நான் ஒரு புழுவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். දාවිත් රජ කෙනෙක් සිටියත් ඔව් දෙවියන් වහන්සේ හඳුනාගෙන සිටිය නිසා ඔව් දෙවියන් වහන්සේ අභිමුඛයට යන අවස්ථාවේදී ස්වාමිනී මම මිනිසෙක් නොව පණුවෙක් මී කියා පැවසුවේය. David, because he knew about it so well, even when he went to the presence of God, though he was a great king, he said, Lord, I'm not a man, but I'm just as a worm. யாக்கோபு சொல்லும்போது යාකෝබ් කතා කරද්දී And when Jacob speaks, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? ඔබේ ජීවනයේ කොයි ආකාරද? what is your life like? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு மறைந்து போகிற புகைக்கு ஒப்பாக இருக்கு. ටික කාලයක් පෙනී පස්ව නොපෙනියන්නා මීදුමක් මෙන්ය. He says it is like the smoke which appears for some time and then vanishes away. எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய சமூகத்தில் இவ்விதமாக சொல்லுகிறார். යෙරේමියා ප්‍රොෆෙතවරයා දෙවියන් වහන්සේ අභිමුඛයේ මෙලෙස පවසනවා. Jeremiah the prophet speaks like this in the presence of God. நீர் எங்கள் பிதா நாங்கள் உம்முடைய கையிலே களிமண்ணாக இருக்கிறோம். ඔබ වහන්සේ අපේ පියානෝය අපි ඔබ වහන්සේගේ හස්තයේ මැටි පිටක්ය. You are our father, we are the clay of your hand. ஒவ்வொரு மனிதனும் தேவ சமூகத்தில் தேவனுக்கு முன்பாக இவ்விதமாய் தன்னை உணர வேண்டியவனாக இருக்கிறார். හැම මිනිසෙක්ම දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ දෙවියන් වහන්සේ ඉදිරියේ තමා පිළිබඳ මෙලෙස තේරුම් ගත යුතුයි. Every man, every human being in the presence of God, they should come to such an understanding in the presence of God. அருமையானவர்களே, இந்த பூமியில் நாம் பெற்றிருக்கிற அனைத்து நன்மைகளும் தேவனிடத்திலிருந்து வந்தது. පෙමෙතනි මේ භූමිතල අප ලබා තිබෙන සකල විද යහපතම දෙවියන් වහන්සේ වෙතින්ම පැමිණියාව Dear තිබෙනවා. ones, all what we have received, all the good things we have received on this earth, they have come from God. இந்த எல்லா நன்மைகளையும் தேவன் நமக்கு கொடுத்து விட்டு நம்மிடத்திலிருந்து திரும்பி அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? මේ සියලු යහපත්කම් අපිට පිරිනැමීමෙන් අනතුර දෙවියන් වහන්සේ අපෙන් අපේක්ෂා කරන එකම එක දේ කුමක්ද කියලා දන්නවද? Do we know what the only and the one thing which the Lord expects out from us after having given us so many good things to us? மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். මනුෂ්‍ය යහපත කුමක්ද කියලා දෙවියන් වහන්සේ ඔබට පෙන්වා තිබෙනවා. Oh man, the Lord has shown you what is good. இரக்கத்தை சிநேகித்து நீதியை நடப்பித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கிறதை அல்லாமல் வேறு எண்ணத்தை அவர் உன்னிடத்திலே கேட்கிறார். ධර්මිෂ්ඨකමට ප්‍රේම කරමින් යුක්ති ඉෂ්ට කරමින් දයාව පෙන්වමින් නුඹේ දේව ස්වාමීන් වහන්සේ ඉදිරියේ නිර්දෝෂ ඇසිරීම මිස දෙවියන් වහන්සේ යටහත් ඇසිරීම මිස දෙවියන් වහන්සේ නුඹෙන් බලාපොරොත්තු වන්නේ වෙන කුමක්ද? And what did the Lord require of thee but to do justly and to love mercy and to walk humbly with thy God? தேவன் மனிதனிடத்தில் கேட்கிற ஒரே ஒரு காரியம் தேவனுக்கு முன்பாக மனிதன் மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும் என்ற ஒன்றே. දෙවියන් වහන්සේ මනුෂ්‍යගෙන් ඉල්ලන එකම එක දේ නම් දෙවියන් වහන්සේ ඉදිරියේ මනුෂ්‍ය යටහත්කමින් ඇසිරිය යුතු යන්නයි. That's one and only thing which the Lord expects out of man, that he should walk humbly with his God. மீகாவின் புஸ்தகம்
6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசி. මීකාගේ පොතේ 6 වෙනි පරිච්ඡේදය 8 වෙනි පදයට. Let's read Micah chapter 6 verse 8. மனுஷனே நன்மை இனதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? එම්බා මනුෂ්‍යය යහපත මොකද කියා උන්වහන්සේ නුඹට පෙන්වා තිබේ. ධර්මිෂ්ඨකම් කිරීමත් කරුණාවට ප්‍රේම වීමත් නුඹේ දෙවියන් වහන්සේ වෙත යටහත් ලෙස හැසිරීමත් මිස ස්වාමින් වහන්සේ නුඹෙන් ඉල්ලන්නේ වෙන කුමක්ද? He assured thee, O man, what is good and what did the Lord require of thee, but to do justly and to love mercy and to walk humbly with thy God. உன் தேவனுக்கு முன்பாக நீ மனத்தாழ்மையாய் நடக்கிறதை அல்லாமல் வேறு எண்ணத்தை அவர் உன்னிடத்திலே கேட்கிறார். නුඹේ දෙවියන් වහන්සේ ඉදිරි යටහත් හැසිරෙනවා මිස දෙවියන් වහන්සේ වෙන මොනවද ඔබෙන් ඉල්ලන්නේ? Oh man, what else is the Lord asking from you other than to walk humbly with thy God? பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். උඩඟුවන්ට දෙවියන් වහන්සේ විරුද්ධව සිටින සේක. The Lord resisted the proud, தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை கொடுக்கிறார். යටහතුන්ට උන්වහන්සේ කරුණා දානය කරන සේක. but he gives grace to the humble. பரலோகத்தை நோக்கி கர்த்தருடைய வருகையை நோக்கி பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பூமியில் தேவையான ஒன்றே ஒன்று கிருபை. ස්වර්ගයේ දේශ බලා ඒ සංස්කීම දේශ බලා ගමන් කරමින් සිටිනා දේව දරුවන්ට මේ භූමිතලේ අවශ්‍ය වී තිබෙන එකම එක දෙයක් පමණයි. There is only one thing which is essential to the people of God who look unto heaven, who look for the coming of the Lord Jesus Christ. அந்த கிருபை எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறதில்லை. එම කරුණාව සියල්ලන්ටම දෙවියන් වහන්සේ දෙන්නේ නැහැ. The Lord does not grant that grace to everyone. அதற்குரிய கிரயத்தை யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். කවුරු කවුරු ඊට අද අවශ්‍ය මිලිය ගෙවනවද ඒ අයට ඒ කරුණාව උන්වහන්සේ දානය කරන සේක. The Lord grants that grace to those who pay the due price for it. அந்த கிரயம்தான் தாழ்மையாக இருக்கிறது. ඒ මිලිය නම් යටහත්ව සිටීමයි. And that price is to be humble. ஒரு மனிதன் உண்மையான தன்னுடைய நிலவரங்களை உணர்ந்து தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி ஜீவிக்கிறதை அல்லாமல் வேறொன்றும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதில்லை. அவர்களுக்கு ஏராளமான கிருபை ஆண்டவர் கொடுக்கிறார். මනුෂ්‍යයා තමාගේ සැබෑ තත්ත්වය තේරුම්ගෙන දෙවියන් වහන්සේ ඉදිරි යටහත් සිටිනාට මිස වෙන කිසිවක් දෙවියන් වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ. එබඳු අයට දෙවියන් වහන්සේ තමන්ගේ කරුණාවත් බහුලත්වයෙන් සපයන සේක. There is something else which the Lord expresses out of man, but that he should understand his state and make himself more and more humble, and to such a person the Lord gives his grace in abundance. கிருபையை பெற்று ஜீவிக்கிறவர்களுக்கு இந்த ஆவிக்குரிய பிரயாணம் மிக இனிமையானதும் இன்பமானதுமான ஒரு பிரயாணமாக இருக்கு. කරුණාව ලබාගෙන ජීවත් වන සෙනගට මේ ආත්මික ගමන ඉතා මිහිරි එකක්ව To the තිබෙනවා. people of God who receive the grace from God and live such a life, this journey, the journey becomes very sweet and pleasant to them. இது இடுக்கமும் நெருக்கமுமான பாதைதான். මෙය පටු අවෛර මාර්ගයක්. This is a very narrow and straight way. சாலமான பாதை, இடுக்க நெருக்கமில்லாமல் ஒரு பாதை என்றால் அது நரகத்துக்கு போகிற பாதை என்று நாம் அறிந்திருக்கிறோம். පටු අවෛර භාවයකින් තොරව විශාල මාර්ගයක් නම් එය නිරයට යන මාර්ගය ඔබ දන්නවා. But if it's a way which is not narrow and straight, we know that it is way to destruction or hell. புதிய பூமிக்கு போகிற பாதை இடுக்கமும் நெருக்கமான ஒரு பாதை. අලුත් පොළොට යන මාර්ගය පටුයි අවහිරයි. The way to new earth is a very narrow and a straight way. அதை விட இடுக்கவும் நெருக்கமானதான் புதிய வானத்துக்கு போகிற பாதை. අලුත් අහසට යන මාර්ගය ඊටත් වඩා පටුයි. And the way to new heaven is narrower and more straight. ஆனால் அதை விட இடுக்கவும் நெருக்கமானதான் புதிய எருசலேமுக்கு போகிற பாதை. නමුත් නව එරුසලමට යන මාර්ගය ඊට වඩා පටුව අවහිර භාවයෙන් යුක්තයි. But the way to New Jerusalem is narrower than that, and it's harder. இவைகள் எல்லாவற்றையும் விட இடுக்கவும் நெருக்கமான பாதை தான் சியோனுக்கு போகிற பாதை. මේ සියල්ලට වඩා සියොන්ට යන මාර්ගය පටුයි දුෂ්කරයි. And the way to Zion is the hardest of all the other paths, and it is the most narrow. யார் யார் எந்தெந்த பாதையில் கடந்து போக தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களோ அதற்கு ஏற்ற கிருபையை ஆண்டவர் ஏராளமாய் அவர்களுக்கு கொடுக்கிறார். කවුරු කවුරු කුමන කුමන මාර්ගවල ගමන් කරන පිණිස ඔන්න බාර දෙනවාද ඊට සරල පරිදි කරුණාව දෙනස බහුලත්වයෙන් ඔවුන්ට දානය කරන සේක. Even according to their capacity, all those who will yield themselves to the Lord to go in the narrow and the hard way, the Lord will give his grace also accordingly. கிருபை பெற்று ஜீவிக்கிறவர்களுக்கு இந்த பாதை மிக இனிமையான ஒரு பாதையாக மாறிவிடுகிறது. කරුණාව ලබාගෙන ජීවත් වන අයට මේ මාර්ගය ඉතාමත් මිහිරි එකක්ව තිබෙනවා ඇති. The ones who receive the grace from God and live this journey or go through this path, the path becomes very easy and joyful unto them. இயேசு கிறிஸ்துவோடு எந்த அளவு பாடுகளை இந்த பூமியிலே நாம் அனுபவிக்கிறோமோ, எவ்வளவு இடுக்கத்துக்குள்ளாக கடந்து போகிறோமோ அந்த அளவுக்கு அவரோடு கூட மகிமையிலே நாம் பங்கு பெறுவோம். කොයිතරම් දුරට මේ භූමිතල ඒ සංසම් අපගේ දුක් විඳිනද
උන්වහන්සේගේ තේජස අපි භුක්ති විඳිනවා ඇත. The more we are going to walk together with Christ, suffer with Him, together with Christ on this earth, and the narrow our path may be, to that extent we will experience the glory of the Lord, and we will also enjoy this path. இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. වර්තමාන කාලේ දුක් වනහයි මතු පැමිණ තේජසට සමාන කළ නොහැකි. For this light affliction, which is for a moment, cannot be compared to that eternal weight of glory. ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. දෙවියන් වහන්සේට ප්‍රේම කරනට උන්වහන්සේගේ ආඥාවල් බරක් වන්නේ නැහැ. And the laws of the Lord will not be going to be difficult for the ones who love Him. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். දෙවියන්ගේ නාමයට මහිම වේවා.